ஸ்ரீ ஸ்ரீ மகாபூர்ணகுரவே நமக. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. வால்மீகி ராமாயண வச்சனம். அயோத்தியா காண்டம். சர்க்கம் 37. ராமலக்ஷ்மணர்களும் சீதையும் கைகேயி தந்த மர உரியை அணிதலும் வசிஷ்ட முனிவர் கைகேயியை வசை கூறுதலும். இவற்றையெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்த ராமன் தந்தையை நோக்கி, சக்கரவர்த்தியே, ராஜ்ய போகங்களையெல்லாம் துறந்த எனக்கு சேனைகளினால் பிரயோஜனம் என்ன? நான் மர உரிகளை தரித்து காய்கிழங்குகளை உண்டு காலம் கழிப்பேன் என்று கூறிக்கொண்டிருக்கும் போதே கைகேயி சிறிதேனும் கூச்சமில்லாமல் மர உரிகளை கொண்டு வந்து ராமனிடம் கொடுத்தனள். ராமலட்சுமணர்கள் தாங்கள் அணிந்திருந்த மெல்லிய பீதாம்பரங்களை களைந்து மர உரிகளை ரிஷிகளைப் போல் அணிந்து கொண்டார்கள். மகாபதி விரத சிரோமணியான ஜானகிக்கும் கூசாமல் மர உரி கொடுக்கப்பட அதை அவள் அணிந்து கொள்ள மனமில்லாமல் தவித்தாள். ராமன் தானே அவளுடைய பட்டு வஸ்திரத்தின் மேல் மர உரியை அணிவித்தான். இந்நனம் அவன் செய்தபோது அங்கிருந்த ஸ்திரீகள் அனைவரும் கண்ணீர் பெருக பெற்று, ராமா, இந்த அடாத காரியம் உன்னை மாத்திரமே அன்றோ உன் தந்தை மனம் போக உத்தரவிட்டது. ஆகையால் நீ திரும்பி வருமளவும் உன்னை பார்ப்பது போலவே இந்த சீதையை நாங்கள் பார்த்து கொண்டு மனம் தேறி இருக்கும்படி நீ அருள் புரிய வேண்டும். நீ லக்ஷ்மணனை மாத்திரம் துணைவனாக கொண்டு மனம் செல்வாயாக. இவள் அதிக மங்கள சுபாவம் உடையவள் ஆதலால் ரிஷிகளைப் போல் காட்டில் வசிக்க தகுந்தவள் அல்லல். நீ தர்மத்தில் ஒழுகுபவன் ஆகையால் உன்னை நிறுத்த முடியாது. சீதையையாவது நிறுத்திவிட்டு போவாயாக என்று கெஞ்சினர். கைகேயி இதை அனுமதிக்காமையால் ராமன் சீதைக்கு மர உரியை உடுத்தினன். இச்சமயம் குலகுருவான வசிஷ்ட முனிவர் அங்கு தோன்றி சீதையை மர உரி தரிக்க ஒட்டாமல் தடுத்து கைகேயை நோக்கி பலவிதமான இழி உரைகளை பொழிந்தனர். கடைசியில் அவளை நோக்கி சீதைக்கு மர உரி கொடுக்க கூடாதென்றும் அவள் தினம்தோறும் அணிந்து கொள்ளும் ஆடை ஆபரணங்களுடனே ராமனை பின்பற்ற வேண்டும் என்றும் கூறினர். சீதைக்கோ மர உரிகளை உடுத்துக்கொள்ள வேண்டும் என்கிற அபிப்பிராயமே மேலிட்டு இருந்தது. ராமன் கதை கேளுங்கள், ஸ்ரீ ரகுராமன் கதை கேளுங்கள், ராமன் கதை கேளுங்கள். ராமாய ராமபத்ராய ராமச்சந்திராய நமஹ. ఈ జగమంతా రామమయం. రామ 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 ராம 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 ராம. இதைவிட ஆனந்தம் வாழியில் ஏது? இசைத்தே நாமமே நானும்